ஒரு தரமான வண்டி. நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஒர்க்ஸ் இருக்குது. ஒரு கப்பு 2 மட்கார்டு மாற்றிடுங்க, பக்காவாக இருக்கும். 2 டயர் நல்லாயிருக்கு. இது பாக்ஸ் டைப்பில் வந்துச்சுன்னா 2008, 7, 8, 9 ஐ மீன் கெஸ்ஸு கரெக்டாக இருந்தால் 2007 தான் தண்டபடி வந்துச்சான்னு தெரியல. பட் 2008, 7, 8, 9 ஃபஸ்ட்டு யூசி இன்ஜின் இந்த ஷேப்பில் தான் இருக்கும். நீங்கள் வேணால் இது நீங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு மற்ற யூசி இன்ஜின்லாம் பாருங்கள், கொஞ்சம் டிசைன் வந்து வேரியபிள் ஆகும் உங்களுக்கு. இதுக்குமே 2010க்குமே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வேரி ஆகும். ஆனால் அதுவே சூப்பர் இன்ஜின் சொல்கிறேன். 2010 யூசியே நல்ல வண்டின்னு சொல்லுவாங்க. பட் இதான் அதை விட இன்னும் இது ரொம்ப நல்லாயிருக்கும் வண்டி. ரொம்ப ஒரு ரிஜிடாக, ரொம்ப தரமாக, ஃபஸ்ட் கீழே 40 கிட்ட பண்ணலாம். நல்ல ஒரு ஜிம்மிங் போகும் வண்டி. இந்த இன்ஜின் கழிச்சு இப்போதைக்கு நல்லா தான் இருக்குங்க, சூப்பராக தான் இருக்குது. வண்டிக்கு செல்ஃபும் இருக்குங்க, ஆனால் அப்பப்போ இருக்குது, அப்பப்போ எடுக்க மாட்டேன் செல்ஃபு. இன்ஜின் உண்மையாக சொல்கிறேன், தரமாக இருக்குது, நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க வண்டியை.